ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மக்கீஸ் டிப்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் சீலிங் ஃபேனை குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாங்கிற டிப்ஸ் அண்ட் ஹேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே சீலிங் ஃபேன் கம்பல்சரியாக இருக்கும். அந்த ஃபேனில் குப்பையும் கம்பல்சரி இருக்கும். அந்த குப்பையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாமல், இல்லை க்ளீன் பண்ணுறப்ப குப்பை வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படின்னு பயந்து போய் நிறைய பேர் க்ளீன் பண்ணாமல் வச்சுருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க ஃபேனை குயிக் அண்ட் ஈஸியாக குப்பை கொஞ்சம் கூட கீழே கொட்டாமல் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அசரிஸ் விற்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஒரு கேரி பேக், நார்மலாக நம்ம பழம் வாங்குறப்ப, காய்கறி வாங்குறப்ப கொடுப்பாங்க பார்த்தீங்க மளிகை கடையில், சேம் அந்த பேக் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ப்ரஷ் வீட்டில் வச்சுருப்போம். குட்டி ப்ரஷ்ஷோ இல்லை இந்த மாதிரியோ ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ண டஸ்ட்டு அந்த கவருக்குள்ளே உழுகிற மாதிரி கவர் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஃபேனோட 3 ரெக்கையில் ஃபஸ்ட் ரெக்கையில் நான் உள்ளே விட்றேன் பாருங்கள். கேரி பேக்கை ஃபேனோட ரெக்கைக்குள்ளே வச்சுட்டு ஃபுல்லாக இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு உள்ள கேப் இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் கையில் வச்சுருக்கிற ஏதாவது திங்ஸ், துணியோ இல்லை இந்த மாதிரி ப்ரெஷ் எதாவது இருந்துச்சுன்னா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அந்த குப்பையை அப்படியே வலித்து தள்ளி விடுங்க. பாருங்கள், இப்போ கவருக்குள்ளே எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் கீழே விழ வேண்டிய குப்பை. நம்ம கேரி பேக் வச்சு யூஸ் பண்ணனால பேக்கில் க்ளீன் நமக்கு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ஈர துணி எடுத்துகிட்டு ஃபேனை தொடச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பிஃபோர் ஃபேன் எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கே 1-2 நிமிஷம் தான் ஆகும். நான் இன்றைக்கி குயிக் அண்ட் ஈஸியாக ஃபேனை க்ளீன் பண்ணிட்டேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.